வணக்கம். இது நம்ம தமிழ்நாடு டிராக்டர் விற்பனை தளம். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சின்ன மினி டிராக்டர் ஒன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். எம்எஃப் பிராண்டில் ஒரு மினி டிராக்டர் வண்டி பார்க்க போகிறோம். 6028 எம்எஃப் மினி டிராக்டருங்க. இது 4 வீல் டிரைவ் 6028. அந்த கார்டன் டிராக்டர்னு சொல்லுவாங்க. தோப்பு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இதெல்லாம் ஓட்டுறதுக்கு ரொம்ப பயன்படும். இது வந்து 4 வீல் டிரைவில் வரும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி இது. 6028 ஹெச்பி. டயர் 4 ஃபுல் கண்டிஷன் இருக்குது. இது டோட்டலோட ரன்னிங் ஹவர்ஸே பார்த்தீங்கன்னா 200 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. டயர் ஒரிஜினலாக இருக்குது, ஃபுல் டயர் இருக்குது, பவர் ஸ்டேரிங் வந்துடும். உங்களுக்கு பிடிஓ, எக்கனாமிக் பிடிஓ, நார்மல் பிடிஓலாம் வந்துடும். 4 வீல் டிரைவ் வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். வெறும் 200 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN60 தேனி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரே ஓனர் தான். ஓட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது. ஏன்னா 200 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி வந்து ரொம்ப அதிகமான பர்பஸ்க்கு இப்போ ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அதுக்காக தான் அந்த வண்டி போட்டிருக்கேன். நிறைய பேர் மினி டிராக்டர் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வண்டி ஒன்று சேல்ஸ் வந்திருக்கு. ஃபுல் டயரோடு இருக்குது. இதுவும் 200 மணி நேரம் தான் ஓடி இருக்குது. இந்த பற்றியோட மேலும் தகவல்கள் உங்களுக்கு இந்த தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு பிறகு கான்டாக்டில் கீழே நம்பர் கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷனில். அதில் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மேலும் இந்த வண்டி வந்து இருக்கிற லொக்கேஷன் வந்து சேலமில் இருக்குது. இந்த வண்டி சேலம் மேட்டூர் ஏரியாவில் இருக்குது. இந்த வண்டி ஒரே ஓனர் தான். இந்த வண்டியில் வந்து மினி டிராக் 28 ஹெச்பி. எல்லா வேலையும் வந்து அதோட இதுக்கு எல்லா வேலையும் தோப்பில் ஓட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென்னந்தோப்புக்கு வண்டி மட்டும்தான் கொடுக்குறாங்க. ரொட்டோவேட்டர், கலப்பை அதெல்லாம் எதுவும் இல்லை. வெறும் வண்டி மட்டும்தான் இருக்குது. 28 ஹெச்பி ரொம்ப ஜென்யூனாக இருக்குது வண்டி. பவர் ஸ்டேரிங்கு, 4 வீல் டிரைவு. உங்களுக்கு பிடிஓ பவர்னு பார்த்தீங்கன்னா 1000 RPM இருக்குது, 750 ரெண்டுமே இருக்குது. வண்டி நேரில் பார்க்கணுன்னா நீங்கள் சேலத்தில் வந்து பார்க்கலாம் வண்டியை. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 3,50,000 வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. வெறும் வண்டி மட்டும்தான். வண்டி கூட வேறு எந்த கலப்பை எக்யூப்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒரே ஒரு இந்த வண்டி மட்டும்தான். 3,50,000 வெரி ஃபைனலாக கேட்குறாங்க. 200 மணி நேரம் தான் ஓடிது. TN60 ரெஜிஸ்ட்ரேஷன். தேனி நம்பர் இது. தேனி ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி இங்கே சேலமில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். வேணுங்கிறவங்க கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நேரில் வண்டி பார்த்துட்டு பேசுங்க. வரவங்க கண்டிப்பாக நாளைக்கு வர மாதிரி தான் ஃபோன் பண்ணி கேட்டு காலையில் திரும்ப கிளம்புறப்போ ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி இருக்கா போயிடுச்சு என்னென்னு கேட்டுட்டு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வரதுக்குள்ளே வண்டி எடுத்துருந்தால் திரும்ப நீங்கள் வந்துட்டு போகிறது வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எப்பயுமே கிளம்புறதுக்கு முன்னாடி கால் பண்ணிவிட்டு வாங்க. கீழே பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு மேலும் டீட்டெயில் வேணுன்னா கீழே இருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. என்ன ரேட்டுக்கு ஃபைனல் ஆகும் என்னென்னு. பார்ட்டி ஏட்டிட்டு தான் இருக்குது, வியாபாரிட்டு இல்லை. பார்ட்டி வீட்டில் தான் வச்சுருக்காரு. ரொம்ப ஜென்யூனாக இருக்குது வண்டி. இந்த வண்டி தேவைப்படுற பர்பஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க, எடுத்து கொடுப்போம். அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி கேட்டுட்டு வாங்க. 4 வீல் டிரைவ் வண்டி இது. 4 வீல் டிரைவ் 4 டயரும் ஃபுல் டயர் இருக்குது. சரி, நன்றி, வணக்கம்.